குடும்பத்தோட வாழ்க்கை ஏதோ பிறந்தோம் ஏதோ உலர்ந்தோம்னு ஒரு சாதாரண வாழ்க்கை இல்லாம குடும்பம்னா இப்படித்தான் இருக்கணும்னு இந்த ஊரே சொல்ற அளவுக்கு சிறப்பா இருந்துச்சு. அந்த சந்தோஷ ஊஞ்சல்ல ஆடிக்கிட்டு இருந்த எங்களுக்கு காத்தடிச்சு அனுபவிக்கிற மனநிலையை கொடுத்த ஆண்டவன் புயல் அடிச்சா ஏத்து நிற்கிற பலத்தை கொடுக்காம விட்டுட்டான். அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அந்த நினைவுகள் நெஞ்சினில் திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள். அது ஒரு அழகிய நிலா காலம், கனவினில் தினம் தினம் உலா போகும். அது ஒரு அழகிய நிலா காலம், கனவினில் தினம் தினம் உலா போகும். நிலவுகள் சேர்ந்து பூமியில் வாழ்ந்ததே அது ஒரு பொற்காலம். அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அந்த நினைவுகள் நெஞ்சினில் திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள். காற்றும் கூட எங்களுடன் இரவினில் தூங்க இடம் கேட்கும். மழை துளி கூட என் தாயின் மடியினில் தவழ தினம் ஏங்கும். நத்தை கூட்டின் நீர் போதும், எங்களின் தாகம் தீர்த்துக் கொள்வோம். கத்தும் கடலும் கை கட்ட கவிதைகள் போலே வாழ்ந்து வந்தோம். சிந்திக்கும் மனம் படைத்த சீராளன் விழிக்கரையில் மைநிறுத்தி விந்தியாக நிலந்திருத்தி ஒளிக்கரையில் ஒளி சேர்த்து உருவத்தை பேச வைத்தான். புகைப்பட கலையிலே சில உண்மைகள், வீடியோ இசையிலே பல விந்தைகள் செய்தான். தன் கல்வியை கலையாக்கி கலையை தொழிலாக்கிய கற்பனையாளர் உண்டோ? திருமணம் கலந்தாத்தான் திருமணம், இதுவே என் பாதி அன்னையின் சொற்களுக்கு அன்பான சுத்தம் பேணி கைவிட்டான் கனி நடை. ஏறிய பாதையுடன் நேசமும் பாதமும் கொண்டவள், பக்தியும் மிக்கவள். இவள் ஒரு பாரதி போட்டு பொறுமைப்பன். இவர்கள் திரும்பி அவள் வாழ வேண்டும், இந்த மாதிரி கழிக்க வேண்டும். 14 மலைகள் அல்ல, 14 செல்வங்களை பெற்று பால்போட்ட வாழ வேண்டும், பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்துவது பெரிய மாமா சோழராஜா குடும்பம் மட்டுமல்ல, அன்பான